தண்ணி எவ்வளோ தண்ணி மழை நீர் இங்கே வந்து விவசாயத்துக்காக உபயோகப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊரில் மோட்டரை வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம், விவசாயம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். இங்கே வந்து எவ்வளோ மழை நீர், இந்த மழை நீரை வச்சே விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். ஊடு பயிராக தென்னை வளர்க்குறாங்க, வாழை மரம் வளர்க்குறாங்க, வாழை பயிரிடுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நெல், ஆந்திராக்காலுமே நெல் தானே, அரிசி தானே, நெல் தானே ஃபேமஸ்ஸு. நெல் பயிரிடுறாங்க. நெல் பயிர் வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி எல்லாமே இந்த கோதாவரி தண்ணி தான். நம்ம ஊரில் வந்து தண்ணி பாசறதுக்கு தான் நம்ம மம்மட்டி எடுத்துன்னு போய் வெட்டி தண்ணியை பாசி உள்ளே அனுப்புகிறோம். இவங்க வந்து எனக்கு தண்ணி வேணாம், என் வயலுக்கு தண்ணி போதும்னு சொல்கிறதுக்காக இவங்க வந்து டெய்லி கொல்லியில் சுற்றுறாங்க. ஏன்னா தண்ணி அவங்கவுங்க நிறையா திறந்து விட்ருவாங்க. மேலும் தண்ணி அதிகமாகி பயிர் வீணாக போயிடுன்றதுக்காக அதை திட்டமாக பயிர் வைக்கிறதுக்காக, திட்டமாக பாய்ச்சறதுக்காக இந்த கோதாவரி தண்ணியை டெய்லி அவங்கவுங்க யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு கொல்லிலையும் எத்தனை பனைமரம் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு கொல்லிலையும் பனைமரத்தில் இருக்கிற குருவிங்க வந்து கீழே இருக்கிற விவசாயத்தில் இருக்கிற பூச்சி, தீமை செய்யக்கூடிய பூச்சி எல்லாம், எலி எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்காக அவங்க ஆட்டோமேட்டிக்காக கொல்லி ஃபுல்லாகவே தென்னை மரம் பனைமரம் வளர்க்குறாங்க. இப்போ வந்து நமக்கு மகசூலாச்சு, மருந்தடிக்க தேவையில்ல, எலிக்கு கிட்டி போட தேவையில்ல. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஒரு சர்க்கிள் மாதிரி, ஒரு செயின் மாதிரி நமக்கு வந்து விவசாயத்துக்கு நடக்குது. அதை வந்து நம்ம இப்போ கண்கூட பார்க்கலாம். இங்கே வந்து வாழை பூவெல்லாம் பெருக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் வாழைப்பூ வடை, வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ பொரியல். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, பெருக்கிட்டே இல்லை. அதுக்கு ஒரு கொல்லிலையும் எவ்வளோ இடம் விட்டுருக்குறாங்க டிராக்டர் வர்றதுக்கு, மாடு வர்றதுக்கு. இந்த ஓப்பன் எடுத்துட்டாங்க, அப்படி கட்சி இப்போ இதில் அடைச்சி வச்சிருக்கிற தண்ணி இதை எடுத்துட்டாங்கன்னா கொல்லிக்கு போய் அரை மணி நேரம் 1 மணி நேரத்துலேயே இந்த தண்ணி போய் பாஞ்சிரும். ஓகே, அதுக்காக தான் இவங்க வந்து இந்த மழை நீர் தண்ணியை, கோதாவரி தண்ணியை வந்து இந்த வாய்க்கால் மூலிமா பாய்ச்சி இந்த வயலுக்கு கொண்டு போகிறாங்க. இப்போ இது வந்து சொர்ணா, நம்ம ஊரில் பொன்னி, வெள்ளை பொன்னி, அது மாதிரி சொர்ணா, பிபிஎல், அது மாதிரி நெல் சொல்கிறாங்க. சேம் பொன்னி நெல் தான் இங்கே பயிர் வச்சுன்னு இருக்கிறாங்க. ஓகே, நன்றி. மேலும் தகவல்களுடன் பாஸ்கர். ஓகே, கட்டே.